ஹாய் கைஸ், இன்றைக்கி நான் ஹாலிடே பேக்கிங் ஸ்நாக்ஸ் சப்ஸ்கிரிப்ஷன் போட்டிருக்கேன். ஸோ அந்த ஸ்நாக்ஸை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ பேக்கேஜ் வந்து இந்த மாதிரி இருக்குது. நான் அட்ரஸ் இருக்கிறதுனால அதை நான் எடுத்துட்டேன். ஸோ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி க்யூட் பேக்கேஜிங்கோடு வந்திருக்கு. இந்த மாதிரி என்னென்ன ஸ்நாக்ஸ் கொடுத்துருக்காங்க இதெல்லாம் போட்டிருக்கு. ஸோ என்னது, ஹாப்பி ஹாலிடேஸ் டிசம்பர் மந்த்துன்றதுனால நிறைய கண்ட்ரீஸ்லேருந்து ஸ்நாக்ஸ் வந்திருக்கு. இதில் மொத்தம் எத்தனை ஸ்நாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் க்யூட்டாக ஒரு ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. தெரியுதான்னு தெரியல. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பொட்டேட்டோ சிப்ஸ் ஸ்பைசி மஸ்டர்ட் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸ் செக் ரிப்பப்ளிக்லேருந்து வந்திருக்கு இந்த ஸ்நாக்ஸு. ஸோ இது எப்படின்னு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நாட் பேட், நல்லாயிருக்கு. இது வந்து நல்லா ஸ்பைஸியாக இருக்குது. பார்க்க கலர் வந்து லைட்டாக தான் இருக்குது, பட் ஸ்பைஸியாக இருக்குது. இது மஸ்டர்ட் ஃப்ளேவரில். நெக்ஸ்ட்டு ஸ்நாக்ஸ் வந்து பாப்கார்ன் சால்டட் எக் யோக்கில் பண்ண ஒரு பாப்கார்ன் ஸ்டைல். ஸோ இது என்ன ஊர்லேருந்து வந்திருக்குன்னா தைவான்லேருந்து வந்திருக்கு. ஓகே, இதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இது இந்த பாப்கார்ன் மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது பார்க்க. எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு பார்ப்போம். அப்படியே வந்து எக் யோக் மாதிரியே தான் இருக்குது, நல்லாயிருக்கு, நைஸ். அதில் ஒரு சால்ட் மாதிரி ஒரு ஃப்ளேவர் வருது, சால்ட்டு தனியாக தெரியுது. அது ரொம்ப நல்லாயிருக்கு டேஸ்ட். ஓகே, நெக்ஸ்ட்டு ஸ்நாக்ஸு நம்ம பார்ப்போம். நெக்ஸ்ட்டு வந்து கிராண்ட்மாஸ் ஆப்பிள் பை குக்கி பைட்ஸ். இந்த ஆப்பிள் பை குக்கி வந்து நெதர்லாண்ட்லேருந்து வந்திருக்கு. ஸோ இது வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, இதில் நிறைய ஃப்ளேவர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 3 ஃப்ளேவர்ஸ், இது வந்து ஒயிட் கலர் ஒன்று அண்ட் சாக்லேட் ஒன்று, அப்புறம் இது சாக்கோ சிப் குக்கீஸ் மாதிரியே ஒரு இது குட்டி இது வந்திருக்கு. ஓகே, இது 3 ஃப்ளேவர்ஸ் நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். இதில் ஒரு சின்னமன் ஃப்ளேவர் வருது, ஒயிட் சாக்லேட் போட்டு ஒரு பிஸ்கெட். நெக்ஸ்ட்டு இந்த சாக்லேட் ஃப்ளேவர். இது ஒரு நார்மல் குக்கி மாதிரி ஒரு ஃப்ளேவர் தருது. இது பார்க்க அப்படியே சாக்லேட் சிப் குக்கி மாதிரியே இருக்குது. ஸோ இதை நான் ட்ரை பண்ணுறேன். இந்த மூணு பையில் எனக்கு இந்த ஒயிட் கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் பேக்கேஜ் ஓப்பன் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்ட்ராபெரி ட்ரஃபிள் வந்திருக்கு. எந்த ஊரில் வந்திருக்குன்னா அது யூகேலேருந்து இந்த பேக்கேஜ் வந்திருக்கு. நான் இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இது எப்படி இருக்குன்னா பார்க்க ஒரு ஒயிட் பால் மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு பார்க்க. chewy, something like that, but it's not that much good. Next package வந்து ட்ரஃபி அண்ட் கோ. அதுவும் ஒரு மாதிரி பாப்கார்ன் ட்ரஃபிள் மாதிரி இந்த மாதிரி இருக்கு, தெரியுதா? ஸோ இதை நான் பிரித்து காமிக்கிறேன். இதுவும் ஆல்மோஸ்ட் பாப்கார்ன் மாதிரி. இது எந்த ஊரில் இருந்து வந்திருக்குன்னா ஃப்ரான்ஸ்லேருந்து வந்திருக்கு. ஸோ இதை நான் பிரித்து காமிக்கிறேன். இந்த ஸ்நாக்ஸ் சாக்லேட் கவர்ட் பாப்கார்ன், இதை நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். இது சாக்லேட் தான். இதுக்குள்ளே ஏதோ ஒரு மாதிரி க்ரன்ச்சியாக ஏதோ ஆட் பண்ணியிருக்காங்க.
யா பாப்கார்னோட ஃப்ளேவர் ஆட் பண்ணியிருக்காங்க இந்த சாக்லேட்குள்ளே. நெக்ஸ்ட்டு லின்சர் கேக்குன்னு ஏதோ ஒரு ஸ்விஸ்லேருந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஐ கெஸ் யா ஸ்விட்சர்லாண்ட்லேருந்து வந்திருக்கு இந்த பேக்கேஜ். இந்த ஸ்நாக்ஸ் மினி ராஸ்பெரி லின்சர் கேக். ஸோ இது மோஸ்ட்லி நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். லெட் மீ சீ. இதுக்குள்ளே ஒரு ராஸ்பெரி ஃபில்லிங் பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட் பேக்கேஜ் வந்து க்ரீக் சாஃப்ட் நோகெட் பார், யோகெட்டில் செஞ்சது தான். இது வந்து க்ரீஸ்லேருந்து வந்திருக்கு, பிஸ்தா ஃப்ளேவர் போல். பிஸ்தா ஃப்ளேவர்ஸ்லாம் போட்டு ஒரு பார். இது எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு பார்ப்போம். இது உள்ள வேஃபருக்கு மேலே அந்த யோகட் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி தான் இருக்குது வேஃபர்ஸ்லாம், அதில் பிஸ்தா. ஓகே, இது எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணுறேன். ஒரு மாதிரி சூவி. ஓகே, நாட் பேட். ஸோ கைஸ், அவ்வளவுதான் இந்த பேக்கேஜோட ஸ்நாக்ஸ் முடிஞ்சிருச்சு. ஸோ இதை வந்து நான் நெக்ஸ்ட் மந்தோட வரேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் கைஸ்.